Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இந்த டிஷ்வாஷரை எப்படி க்ளீன் பண்ண போறோம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது டீஸ்கேலிங் என்ற பவுடர் இருக்கு. அந்த பவுடர் யூஸ் பண்ணி நீங்க க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லனா வேற எந்த விதத்துல வேற என்ன வழியில க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் நான் இப்போ சொல்ல போறேன். சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது க்ளீன் பண்றதுக்கு இந்த டிஷ்வாஷர் ரெடியா இல்லையான்றது எப்படி பார்க்கணும்னா ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு பாத்தீங்கன்னா இந்த LG ஆப் மூலமா இதில் பார்த்தீங்கன்னா மிஷின் சைக்கிள் க்ளீன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது பாருங்க 30 சைக்கிள்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 வாட்டி முடிஞ்சிச்சு. மோர் தென் 30 சைக்கிள்ஸ் ஹேவ் பீன் ரன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து மிஷினை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷின் ரெடியாக இருக்குது. ஒரு இந்த மிஷின் எப்படி க்ளீன் பண்ணால் 30 சைக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ரன் ஆகணும். ரன் ஆகி 30 சைக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக வெசல்ஸ் போட்டு 30 வாட்டி நம்ம ரன் பண்ணி முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வினிகர் இல்லை டீஸ்கேல் பவுடர் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ அதுதான் எப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கணும். ஸோ அதில் வினிகரை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வினிகரை வந்து இப்படி ஊற்றிடணும். ஸோ இவ்வளோ வினிகர் ஊற்றிட்டு ஒரு ½ கப் வந்து வினிகர் ஊற்றிட்டு இப்போ வந்து டிஷ்வாஷரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒன்று இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வினிகரை வந்து ஊற்றலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து நம்ம வினிகரை ஊற்றிட்டு அழகாக இப்படி வந்து ப்ளேஸ் பண்ணிடணும். இப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்படி சென்டரில் இப்படி வச்சு இப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போது டிஷ்வாஷரை மூடிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிஷின் சைக்கிள் க்ளீன் இருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம இப்படியே அழுத்திக்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இன்டென்சிவில் போடுறோம். இன்டென்சிவோட டைமிங் பார்த்தீங்கன்னா 3 hours 29 minutes. ஸோ இப்போ 3 hours 27 minutes பார்த்தீங்கன்னா நார்மலாக இன்டென்சிவோட க்ளீனிங். இப்போ நம்ம மிஷின் க்ளீனிங்க்கு மாற்றணும்னா இது எப்படியே திருப்பி கிளிக் பண்ணிகிட்டு இருந்தால் இப்போ வந்து 1.23 மாறிடுச்சு. 1 hour 23 minutesன்றது மிஷினோட க்ளீனிங்கு. ஸோ அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிஷின் வந்து க்ளீன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் சைக்கிள் க்ளீன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.